ஹாய் அண்ட் ஹலோ வெல்கம் டு அன்கரி vlogs. என்ன இன்னைக்கு டைம் பார்த்தீங்கன்னா 4:50. என்னடா பார்க்குறீங்களா, சாட்டர்டே சண்டே வீக்கெண்ட் என்ன பண்ணுறது தெரில. ஸோ நானும் என் தம்பியும் பிளான் போட்டோம், வேலூர் வரைக்கும் போகலாம். 170 கிலோமீட்டர்ஸ் பைக் ரைட், ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி இருக்க போகிறது தெரில. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம், நானும் என் தம்பியும். இப்போதைக்கு அவன் என் தம்பி கிடையாது, என்னோட பைலட். ஸோ அதாவது இப்போ நான் என்ன சொல்கிறது, எதுவும் இல்லை, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாய், நாங்கள் கிளம்பிட்டு சொல்கிறோம், ஸ்டே டியூன். இப்போதைக்கு வந்து நம்ம இப்போ வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். 5 ஆக போகுது. 5 ஆக போதா தெரியல, ஒரு நிமிஷம் இருக்கேன். ஆமாம், 5:01 ஆக போகுது, ஷார்ப்பாக 5 ஆகுது. ஸோ நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்ப போகிறோம். நம்ம எங்கே இருக்கோம்னா, நம்ம லொக்கேஷன் வந்து இப்போதைக்கு திருவத்தூரில் இருக்கோம். ஸோ திருவத்தூர்லேருந்து இப்போ நம்ம பூந்தமல்லி ஹைவே பிடிக்க போகிறோம். ஹைவே போயிட்டு உங்களுக்கு சொல்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். இது வந்து N4 ஹை ரோட் டாப் அப்படி சொல்லுவாங்க, அங்கே தான் போயிட்டுருக்கோம். இங்கே செம்ம இப்போவே டிராஃபிக்காக இருக்குது ஆல்மோஸ்ட்டு. நாங்கள் ஏர்லியாக கிளம்புனா சீக்கிரமாக போய் சேரலாம், டிராஃபிக் கம்மியாக இருக்கும்னு கிளம்பணும். பட் எங்கள் பைலட் கொஞ்சம் நல்லா கஷ்டப்படுறோம்ல, பார்த்து பின்னாடி உட்கார சந்தோஷமாக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி இருக்குன்னுலாம் சொல்ல தெரில. இப்போ வரைக்கும் ஃபைன், போக போக தான் தெரியும் எப்படி இருக்குது. வண்டியை நிறுத்துறதுக்கு கேட்டேன். என்னால் பாதி வலிக்கு மேலே தாங்க முடியல. பாவம் டிரைவர், இல்லை பைலட் கொஞ்சம் காண்டா இருக்காரு. அவரோட ஆதங்கம் எனக்கு புரியுது, பட் என்னால் உட்கார முடியலங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோட சீட்டு, என்ன பண்ணுறது, என்னால் அதில் உட்காரவே முடியல. சரி, அப்படியே இந்த பக்கம் ஓரமாக ஒதுங்கியிருக்கோம், நாரை கொக்கெல்லாம் பார்க்கலான்னு. அப்படிலாம் சொல்ல முடியாது, என்னால் முடியல. ரெஸ்ட் எடுக்கலான்னு தான் நான் உண்மையாக ஒதுங்கியிருக்கேன். பக்கத்தில் டீ கடை கூட எதுவும் இல்லை, பட் ஆனால் நான் இங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு தான் போக போகிறேன். ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறேன், நான் ரொம்ப மோசமாகவே இருக்குன்னு சொல்ல போனோன்னா. என் தம்பி சொல்கிறா, இவங்களெல்லாம் நான் ஓவர்டேக் பண்ணி வந்தேன், இவங்களெல்லாம் மறுபடியும் ஓவர்டேக் பண்ணுறதுக்குள்ள என்ன ஆகுது தெரிலன்னு. இன்றைக்கி அவன் ஊருக்கு போய் சேர்ந்த மாதிரி தான். இல்லை கேர்ள்ஸ் ஃபார் லாங் ரைட். இருங்க, நான் ஒன்ஸ் மோர் கேட்குறேன். கேர்ள்ஸ் ஃபார் லாங் ரைட் ஆன் பைக், எனிதிங் சஜஷன் பண்ணிடக்கூடாது, போகக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டுங்க இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பான முடிவு எடுத்துறாதீங்க. எங்கே போனாலும் காசை கூப்பிட்டு போங்க. நான் இன்னொரு 5 மினிட்ஸில் இங்கேருந்து கிளம்புறேன். கிளம்ப நான் சொல்கிறேன். வேற லெவல். இவ்வளோ பேசிங்களே, உட்காந்து வந்துட்டு கை சுலிக்குது, கால் சுலிக்குதுன்னு இருக்கேன். வண்டி ஓட்டுறவன் நானே கம்முன்னு இருக்கேன். சரிங்க பைலட் ஜி, பொங்காதீங்க. தண்ணியே இல்லை. செகண்ட் பாலாரோ நம்மளாம் வச்சுக்க வேண்டியதாங்க பேரு. தண்ணி இல்லை, ஆறு. என்ன பாலம்? பாலாரா? ஓஹோ மக்களே பாருங்க, இதான் பாலாரம். நான் இப்பதான் பார்க்குறேன். ஸோ இப்போ நம்ம பாலாறு பிரிட்ஜ் மேலே இருக்கோம். ஆமாடா ஆமாடா ஆமாடா, தெத்துறது இதுவும் பாலாரா?
இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன இடம்லாம் எனக்கு தெரியல. நம்ம டிரைவர் கிட்டே கேட்கலாம். நான் ரெஸ்ட் கேட்டேன். டிரைவரா? ஓ சாரி, நம்ம பைலட். ஏன் பைலட்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல. அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இருங்க நம்ம பைலட் கிட்ட பேசுவோம். சொல்லுங்க பைலட். இப்போ வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 85 கிலோமீட்டர்ஸ் மேலே நம்ம ரைட் பண்ணி வந்துட்டோம். 85 கிலோமீட்டர்ஸா? காலேஜ் கிளம்புங்க டிராஃபிக் இல்லாமல் 85 கிலோமீட்டர்ஸ் வந்து ரைட் பண்ணி வந்துட்டோம். இன்னும் வந்து நெக்ஸ்ட்டு நம்ம ராணிப்பேட் போனோம். ராணிப்பேட்டு, அடுத்தது வேலூர், அடுத்தது தான் வந்து பள்ளிக்கொண்டா, அதுக்கு அடுத்தது தான் குடியாத்தம். ஸோ வந்து இன்னும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் இருக்குது ரைட் பண்ணோம். எப்படியோ ஒரு டிராஃபிக் இல்லைன்னா ஒரு 1.5 ஹவர்ஸில் போயிடலாம். பைலட் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்? காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் வந்துட்டோமா? ஏ ஃபஸ்ட்டே சொன்னேன் காஞ்சிபுரத்தில் இருக்கோம். கண்டினியூ பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ கொஞ்சம் வண்டி ஓட்டிடுது. ஆமாம். ஸோ பார்ப்போம். லெட்ஸ் சீ. ஸோ நம்ம பைலட் இனி நம்ம சேனலில் வீடியோஸ் போடுவார். ட்ராவல் வ்ளாக்ஸ் நிறைய இருக்கும். நிறைய சர்ப்ரைஸ் ஜிம் ஒர்க் அவுட்ஸ்லாம் நிறைய இருக்கும். ஃபிட்னஸ் வீடியோஸ்லாம் இருக்கும். ஸோ அது இன்ட்ரோ பண்ணலாம் தான் ஒரு வச்சுக்கோங்களேன். இன்ட்ரோ வீடியோவாகவும் வச்சுக்கோங்க. இவர் தான் அவர் இன்ட்ரோ வீடியோ. ஓகே, நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். நெக்ஸ்ட்டு வேலூர் ரீச் பண்ணிட்டு இல்லைனா நடுவில் எங்கே நிறுத்துவேன்னு எனக்கே தெரில. இப்போ வரைக்கும் ஃபைன் பசிக்கலை. பசிச்சிச்சுன்னா நான் கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிவிடுவேன். லெட்ஸ் சீ. அவர் இவ்வளோ நேரமாக பேசுனது என்ன தான் வேறு வழி இல்லாமல் மறுபடியும் நீங்கள் வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்சு இது 4வது பாயிண்ட். ஆனால் நாங்கள் வேலூர் ரீச் பண்ணிட்டோம். அதுதான் ஒரு பெரிய விஷயம். வேலூர்லாம் தாண்டியாச்சு. நான் அப்போவே வேலூர் வந்தால் சொல்கிறேன்னு சொன்னேன். பட் ஆனால் வேலூர்லாம் தாண்டியாச்சு. அவ்வளோதான். இன்னும் குடியாத்தம் நாங்கள் போக வேண்டிய டெஸ்டினேஷன் அங்கே ரீச் ஆகவே இன்னும் ஒரு 23 கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது. அது ஒன்றும் இல்லை, கிட்ட தான். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு, வந்துட்டோம். நாங்கள் ஏர்லி மார்னிங் கிளம்புனதுனால கொஞ்சம் இங்கெல்லாம் டிராஃபிக் இல்லை. ஹைவே பிடிச்சதுனால, கோல்டன் ஹைவே பிடிச்சதுனால ஆமாம், நாங்கள் வேலூர் ரீச் ஆகிட்டோம். சர்ப்ரைஸாக பெரியமாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். ஸோ வீட்டிலேருந்து கொஞ்சம் முன்னாடியே இறங்கிட்டு வண்டி சவுண்டு கேட்டால் கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ கொஞ்சம் முன்னாடியே இறங்கிட்டு அங்கேருந்து நடந்து போய் அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்குது பார்க்கலான்னு. லெட்ஸ் சீ. கிளம்புறோம் அகெயின். கொஞ்சம் தண்ணியில் குச்சி ரியாக்ட் பண்ணியிருக்கோம். ட்ராவலில் ஏதாவது நடுவில் எதாவது வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இவ்வளோ தண்ணியே குடிக்கல. இப்போ தான் தண்ணியை தைரியமாக இறக்கணும். ஏன்னா இன்னும் 23 நிமிஷத்தில் போயிடலான்னு நம்ம பைலட் ஜி சொன்னாப்புல. பைலட் ஜி அவர் தண்ணி இறக்குறாரு. இல்லை ஜி, 23 நிமிஷத்தில் கன்ஃபார்ம் பண்ணிடலாமா? ஆகும் நினைக்கிறேன். ஜி என்ன ஜி? தண்ணி குடிங்க. இல்லைங்க, வேணாங்க. ஓகே, வந்துட்டோம் நாங்கள் குடியாத்தம் வந்துட்டோம். இதுதான் குடியாத்தம் பஸ் ஸ்டாப். தலைலாம் இப்படி இருக்குன்னு யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. பிச்சைக்காரி மாதிரி இருக்கு. நோ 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 நோ, ஐ எம் ஆல்வேஸ் கியூட். எங்க மம்மி